என் பேர் ஸ்டெலோன். நான் இங்கே கோயம்பேடில் இருக்கேன். ஆக்சுவலி எனக்கு கரண்ட் பில் மந்த்லி எனக்கு ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஸோ நாங்கள் இந்த சோலார் போடலான்னு ஒரு ஐடியாவில் எல்லோரும் ஃபேமிலியில் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி சோலார் போடலான்னு ஒரு ஐடியாவில் வந்தோம். ஸோ நிறைய ஆட்ஸ் நிறைய ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ணப்போ தான் எனக்கு இந்த El-Prazisionன்ற ஒரு கம்பெனிலேருந்து தெரிய வந்தது. ஸோ அவங்க டெக்னீஷியன்ஸை கூப்பிட்டோம். அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, வந்து செக் பண்ணாங்க, எங்கள் ஸ்பேஸ் செக் பண்ணாங்க, எங்களுக்கு என்ன தேவைப்படும், எங்களுக்கு எவ்வளோ யூசேஜ் எல்லாம் எங்களுக்கு எங்கள் ரெக்குயர்மெண்ட்ஸ் எவ்வளவோ அது எல்லாமே எங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் அவங்க சொன்ன டைமில் அந்த ப்ரைஸும் வந்துட்டு மற்ற எல்லாரோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது. ஸோ நான் இவங்ககிட்டே கொடுத்துட்டோம் இந்த சோலார் போடுறதோட இதை. வந்தாங்க, அவங்க கொடுத்த டைம் அந்த 2 டேஸில் முடிச்சு கொடுப்பேன்னாங்க. அந்த 2 டேஸ் சொன்ன டைமில் அவங்க 2 டேஸில் எங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த ஒர்க்கை. அண்ட் சிவில் ஒர்க் எல்லா ஒர்க்கும் நீட்டாக பண்ணாங்க. எங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எங்களுக்கு எல்லா ஒர்க்கும் அவங்களே பார்த்து முடிச்சுட்டாங்க. இது போட்டுட்ட அப்புறம் ரொம்ப கம்மியாகவே வந்தது கரண்ட் பில் எங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நான் கரண்ட் பில் வந்துட்டு 6,000 to 7,000 பே பண்ணியிருந்தேன். சோலார் இன்ஸ்டால் பண்ணிட்ட அப்புறம் என் கரண்ட் பில் ஜஸ்ட் 445 தான் எனக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் சோலார் யூஸ் பண்ணணுன்னா, சோலார் இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி இவ்வளோ சூப்பராக உங்களுக்கு பண்ணி தரணுன்னா El-Prazisionனை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சோலார் அமைப்பதை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் செய்து தருகிறது El-Prazision Pvt Ltd. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே சோலாருக்கு மாறுங்கள். இந்த கோடையில் கூலாக வாழுங்கள். El-Prazision Pvt Ltd. உங்கள் நம்பிக்கைக்குரிய சோலார் தீர்வு.